என்னதான் காஃப் சிரப்ஸ் கொடுத்தாலும் ஒரு லெவலுக்கு மேல பெனிஃபிஷியலா இருக்காது. 5 ஹோம் ரெமெடி சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து பிளாக் கோல்ட்னா நம்மளுடைய கருமிளகு, அதாவது பெப்பர். சோ பெப்பரும் தேனும் இடிச்சு நீங்க குழந்தைங்களுக்கு தரலாம். குளிர்காலத்துல நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வருங்க. இந்த வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் போனாலும் வர திருமல் போகவே போகாது. அதுவும் நைட் எல்லாம் எந்திரிச்சு பெரியவங்களாகட்டும் சின்ன குழந்தைங்களாகட்டும் வர இருமல் இருந்துட்டே இருக்கும். தொண்டை வலிக்கவே ஆரம்பிச்சிடும். சிலருக்கு இரும்பி நெஞ்சு வலிக்கும். ரெண்டாவது தேனை வந்து அப்படியே ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். இல்ல தேனை வந்து வார்ம் வாட்டர் சுடு தண்ணியில மிக்ஸ் பண்ணியும் குழந்தைங்களுக்கு தரலாம். 4வது சுக்கு, மிளகு, திப்பிலி இடிச்சு தேனோட குழைச்சு குழந்தைங்களுக்கு தரலாம். 5வது வாட்டர் வித் சால்ட் போட்டு கார்கிள் பண்ணுங்க. தொண்டையில இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன், இரிட்டேஷன் எல்லாமே சால்ட் வாட்டர் கார்கிளிங் பண்ணும்போது ரொம்ப எஃபெக்டிவா கிளியர் ஆகும்.